हाय स्टूडेंट्स इनकी नाम सिक्स्थ लेसन कैशियस रेट वाय नई अभी लेसनो कंटिन्यूस पाकल अभी पाक टापिक सिक्स पॉइंट थ्री आइडियल गैस इक्वेशन नल्लियल्बु वाय चौंपा अभी नाम इक टाइटल द कैशियस रेट इज डिस्क्राइब्ड कंप्लीटली यूजिंग द फॉलोइंग फोर वेरिएबल्स वाय नई मुलुमिया नम्बरक कंपा नालू मार्ल टेम्परेचर प्रेशर वॉल्यूम नंबर ऑफ मोल्स रिलेशनशिप पड़ना मुना पाता लास्ल वे नाम कैपिटा बॉयल्स ला चार्ल्स ला अवोगाड्रोस ला मैथमेटिकल फॉर्म नाम आलरे मुना पातर इन मूण लावें अब कंपेन पड़पे पारें लेफ्ट साइड वॉल्यूम एला कामन वि प्रोपोर्शनल वन बाय पी इंटू टी इंटू एन इलाटी मल्टि पड़ा नाम एपी सिंपलना वि प्रोपोर्शनल एनटी बाय पी प्रोपोर्शनल एडीना वो प्रोपोर्शनलिटी कॉन्स्टेंट विकिध मारे आड पड़ो अभी आड पड़क मारे कैश कॉन्स्टेंट आर अब अंद प्रोपोर्शनल एल आरे को सेटे अब मारे वि ईक्वल टू एनआरटी बाय पी मारी आर अभी कैश कॉन्स्टेंट इलेना यूनिवर्सल कैश कॉन्स्टेंट अब नाम सोल ईक्वेशन मापेन अब डिवेलकूर पी वो सारी डिवेलकूर वि वो मल्टिप्लिकेशन आई पी वि ईक्वल टू एनआरटी अब नमुक मारी वो आइडियल गैस इक्वेशन नल्लियल्बु वाय चौंपा पीवी ईक्वल टू एनआरटी नाम कैश कॉन्स्टेंट वैल्यू नाम कैपिटा पारें आर ईक्वल टू पीवी बाय एनआरटी अंत फार्मूला आरे वो एटो पीवी बाय एनआरटी नाम कंडीशन प्रेशर वो और अट्मॉस्फियर वॉल्यूम 22.4 डेसिमीटर क्यूब मोल एन वो वन मोल टेम्परेचर वो 273.15 केल्विन मल्टिपनी डिवाइड पनी पोटना 0.0821 डेसिमीटर क्यूब अट्मॉस्फियर मोल इनवर्स केल्विन इनवर्स वैल्यू नमुक वन क्वेश्चन केकलाम अदमारी कंडीशन माती मरडियोर वैल्यू पोटर पांग 8.314 पास्कल मीटर क्यूब केल्विन इनवर्स मोल इनवर्स अदमारी फाइनल पाता अब 8.314 जूल केल्विन इनवर्स मोल इनवर्स इतना बुक्कूर और वन मार्क क्वेश्चन कोई ना पाते यूनिट वो करेक्टा पात वें चेंज पड़ी वन मार्क ओके पाक टापिक अब मुख्य इंपार्टाना क्वेश्चन सोलह டால்டன்ஸ் லாவா பார்ஷியலி பிரஷர் டால்டனின் பகுதியெழுத்த விதி இதோட ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்க பாருங்க எதெல்லாம் எழுதுறீங்க அப்படினா இந்த yellow color ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க அத மட்டும் பாருங்க the total pressure of the mixture of non reacting gases is the sum of the partially pressure of the gases present in the mixture அதாவது ஒன்றோடொன்று வினைபுரியாத வாயு கலவையோட மொத்த அழுத்தமானது அந்த வாயு கலையில உள்ள ஒவ்வொரு வாயுவோட பகுதி அழுத்தங்களின் கூடுதலுக்கு சமமாகும் அப்ப அத கூடி ஒவ்வொரு இன்டிவிஜுவல் கேஸோட பார்ஷியலி பிரஷர் எல்லாத்தையும் ஆட் பண்ண அப்படினா அந்த டோட்டல் வால்யூம் ஆஃப் கேஸோட டோட்டல் பிரஷர் என்ன அப்படிங்க நம்ம கண்டுபிடிச்சிரலாம் அப்ப நம்ம எக்ஸாம்ல என்ன சொல்றோம் அப்படினா கேसेस வந்து 1 2 3 அப்படி மூணு கேஸ் எடுத்துட்டு அப்படினா ஃபர்ஸ்ட் கேஸோட பார்ஷியல் பிரஷர P1 வெச்சுக்கலாம் செகண்ட் கேஸ் வந்து P2 தேர்ட் கேஸோட பார்ஷியல் பிரஷர் வந்து P3 அப்படி வெச்சிட்டோம் கண்டெய்னர் வித் வால்யூம் V வால்யூம் வந்து இருக்குடிய எழுதிட்டோம் அத வெச்சு நம்ம பாருங்க P1 + P2 + P3 अस पार्शियल प्रेशर रेडा गैसो पार्शियल प्रेशर मूव पार्शियल आड पड़ी अब टोटल प्रेशर वो ईक्वल आगे इतना टॉलरेंस लॉ ऑफ पार्शियल प्रेशर प्रेशर टॉलरेंस पगुत विधि अब नाम ओके गैस एलिए वो और ऐडियल आक्ट पड़ी अब अभी नाम आइडियल गैस इक्वेशन मॉडिफाई अब नम्बर आइडियल गैस इक्वेशन पीवी इक्वल टू एनआरटी वो आइडियल गैसो इक्वेशन अब प्रेशर नंबर ऑफ मोल्स रिलेशन ऐन प्रेशर ये पर नंबर ऑफ मोल्स पर नंबर ऑफ मोल्स अधिकमाच अब अंत कंटेनर सुवर क्रिएट पड़क मूल इनकी वह अधिक अब प्रेशर वो कंपा अधिक अब P1 ईक्वल टू N1 RT by V आरटी अदमारी वि यदेमें कॉन्स्टेंट
அப்போ பி ஒன் ஈக்குவல் டு என் ஒன் ஆர்டி பை வின்னு வச்சுக்கலாம். அதேமாதிரி பி டூ ஈக்குவல் டு என் டூ ஆர்டி பை வின்னு வச்சுக்கலாம். பி த்ரீ ஈக்குவல் டு என் த்ரீ ஆர்டி பை வின்னு வச்சுக்கலாம். இப்போ பி டோட்டல் ஈக்குவல் டு என் ஒன் ஆர்டி பை வி ப்ளஸ் என் டூ ஆர்டி பை வி ப்ளஸ் என் த்ரீ ஆர்டி பை வி. அப்போ பி ஒன் பி டூ பி த்ரீ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இதில் எது சார் காமனாக இருக்குது அப்படின்னா, ஆர்டி பை வி அப்படிங்கிறது காமனாக இருக்குது. அதில் மூணில் இருந்தும் ஆர்டி பை வியை வந்து காமனாக வெளியே எடுத்துக்கிட்டோம். அப்போது என் ஒன் ப்ளஸ் என் டூ ப்ளஸ் என் த்ரீ இன்ட்டு ஆர்டி பை வி. அப்போ என் ஒன் என் டூ என் த்ரீ வந்து என்ன போட்டுக்கலாம், என் டோட்டல் போட்டுக்கலாமா? ஏன்னா மூணோட ஒவ்வொன்றோட நம்பர் ஆஃப் மூல்ஸையும் ஆட் பண்ண அப்படின்னா எவ்வளோ டோட்டல் நம்பர் ஆஃப் மூல்ஸ் இருக்கும், அதான் என் டோட்டல். அடுத்து இந்த ஆர்டி பை வியை நம்ம எப்படி மாற்றிருக்கலாம் அப்படின்னா, இந்த ஆர்டி பை வியிருக்கு ஈக்குவல் டு இப்போ பாரு ஃபஸ்ட் ஈக்குவேஷன் இருந்தால் பி ஒன் பை என் ஒன் ஈக்குவல் டு ஆர்டி பை வி, அதே பி டூ பை என் டூ ஈக்குவல் டு ஆர்டி பை வி, பி த்ரீ என் த்ரீ பை ஆர்டி பை வி. அப்போ ஆர்டி பை விக்கு பதிலாக நாம் வந்து ஜென்ரலாக ஒன்று கொண்டு வர போகிறோம், அதை வந்து இந்த பிஐ பை என்ஐ அப்படின்னு நம்ம மாற்றிட்டோம். அப்போ இந்த பிஐ பை என்ஐ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஈக்குவேஷன் நம்பர் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் த்ரீ கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஆர்டி பை விக்கு பதிலாக இந்த பிஐ பை என்ஐ கொண்டு போய் சப்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ பி டோட்டல் ஈக்குவல் டு என் டோட்டல் பிஐ பை என்ஐ அப்படின்னு வந்துடுச்சு. இதிலேருந்து நம்ம எது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த சைடில் இருக்கிறத விட்டுருங்க, ஈக்குவல் டு என் டோட்டல் பை என்ஐ பிஐ, அது எல்லாமே ரெண்டும் ஒரே மாதிரி தான். இப்போ பிஐ ஈக்குவல் டு என்ஐ பை என் டோட்டல் பி டோட்டல், இதில் பிஐ மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டோம். அப்போ டிவைடு என்ஐ வந்து மேலே போகுது. அப்போ என்ஐ பி டோட்டல், இப்போ என் டோட்டல் இங்கே மல்டிபிகேஷன் கீழே வந்துச்சு அப்படின்னா டிவைடு வந்துடும். இதை வந்து என்ஐ பி டோட்டல் பை என் டோட்டல், இந்த என்ஐ பை என் டோட்டல் அப்படிங்கிறத சைடில் எழுதிக்கிற பாருங்கள், அதான் வந்து எக்ஸ்ஐ மோல் ஃப்ராக்ஷனுக்கு ஈக்குவல்டாக இருக்கும். அப்போ எக்ஸ்ஐ ஈக்குவல் டு என்ஐ பை என் டோட்டல், அதில் ஈக்குவேஷன் நம்பர் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஃபோரில் எக்ஸ்ஐ ஈக்குவல் எக்ஸ்ஐ பி டோட்டல், இதை வந்து பிஐயோட அதாவது ஐயோட பார்ஷியல் ப்ரெஷர் வந்து அதோடய மோல் ஃப்ராக்ஷனையும் அதோடய டோட்டல் ப்ரெஷர் ரெண்டையும் ஆட் பண்ண அப்படின்னா அதோடய பார்ஷியல் ப்ரெஷர் கண்டுபிடிக்கலாம். இதை நமக்கு கொடுத்துக்கூடிய ஃபைனல் ஈக்குவேஷன், ஓகேங்களா. அடுத்தது இந்த டாலரன்ஸ் ஆஃப் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. இந்த அப்ளிகேஷன் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம ஒரு கண்டெய்னரில் சிஓட்டு கேஸ் மாலிக்குலும் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வாட்டர் சி ஓட்டர் இருக்கிறது என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹீட் பண்ணுறேன். அப்படி ஹீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வாட்டர் ஹீட் ஆகி வேப்பராக கேஸ் வெளியே வரும். அதே மாதிரி கூட சி ஓட்டு என்ன பண்ணும் அப்படின்னா வாட்டர்லேருந்து டிவைட் ஆகி அதுவும் வந்து கேஸாக வெளியே வரும். அப்போ அந்த சி ஓட்டுவோட அந்த ட்ரை கேஸோட ப்ரெஷரை நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த டாலரன்ஸ் ஆஃப் பார்ஷியல் ப்ரெஷரோட அப்படியே சொல்லுது. இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்கான்னு, இந்த ரியாக்ஷன் இன்வால்விங் த கலெக்ஷன் ஆஃப் த கேஸஸ் பை டவுன்வர்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் வாட்டர் த ப்ரெஷர் ஆஃப் த ட்ரை வேப்பர் கலெக்டட் கேன் பி கால்குலேட்டட் யூஸிங் த டாலரன்ஸ் லா. அதாவது நீரினை கீழ்முக இடப்பெறி செஞ்சு மேலே வரக்கூடிய அந்த உலர்ந்த வாயுவோட அழுத்தத்தை நம்ம டால்டன் பகுதியழுத்த விதியின் மூலம் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபார்முலா தான் பி ட்ரை கேஸ் கலெக்டட் ஈக்குவல் டு பி டோட்டல் மைனஸ் பி வாட்டர் வேப்பர். அதாவது நீராவியோட அந்த அழுத்தத்தை மொத்தத்துலேருந்து மைனஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா மீதிக்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா அந்த ட்ரை கேஸோட ப்ரெஷராக தான் இருக்கும், ஓகேங்களா. அதை வச்சு நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, அடுத்து பாருங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சம்முன்னு கொடுத்துருக்காங்க. டாலன்ஸாக யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சம்மு தான். த மிக்சர் ஆஃப் த கேசஸ் கண்டெயின் த ஜீரோ ஃபோர் பாயிண்ட் செவன் சிக்ஸ் மோல் ஆஃப் நியான், ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபோர் மோல் ஆஃப் ஆர்கான் அண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் மோல் ஆஃப் த ஜெனான். அதாவது நியான் ஆர்கான் ஜெனானோட நம்பர் ஆஃப் மோல்ஸ் கொடுத்துட்டாங்க. கால்குலேட் த பார்ஷலி ப்ரெஷர் ஆஃப் த கேசஸ், இந்த ஓவர் கேஸோட பார்ஷலி ப்ரெஷர் பகுதி அழுத்தத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். த டோட்டல் ப்ரெஷர் இஸ் டூ அட்மாஸ்பியர், இதோட மொத்த அழுத்தம் வந்து ரெண்டு அட்மாஸ்பியர் கொடுத்துறாங்க. டெம்பரேச்சர் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒன்று தான். நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்த ஃபார்முலே தான் பிஐ ஈக்குவல் டு எக்ஸ்ஐ பி டோட்டல். அப்போ அந்த ஐங்கிறது வந்து காம்போனன்ஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க, எந்தெந்த காம்போனன்ட் கொடுக்கல, ஜென்ரலாக ஐன்னு எடுத்துக்கிட்டோம். இங்கே நியான் கொடுத்ததுனால பி நியான் ஈக்குவல் டு எக்ஸ் நியான் பி டோட்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். அப்போது எக்ஸ் நியான் ஈக்குவல் டு என் நியான் பை என் நியான் ப்ளஸ் என் ஆர்கான் ப்ளஸ் என் ஜெனான். அதாவது மோல் ஃப்ராக்ஷன், மோல் பின்னத்துக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா ஒன் காமனோட மோல் ஒன் காமனோட நம்பர் ஆஃப் மோல்ஸை டோட்டல் காமனோட மோல் நம்பர் ஆஃப் மோல்ஸால் டிவைட் பண்ண அப்படின்னா கிடைக்கிறத வந்து மோல் ஃப்ராக்ஷன். அதாவது ஒரு கூரோட மூல் எண்ணிக்கையை மொத்த கூரோட மூல் எண்ணிக்கையால் டிவைட் பண்ண அப்படின்னா கிடைக்கக்கூடியதான் வந்து மோல் பின்னம். இதான் நமக்கு டென்த் லெசன்லேயே படிச்சிருக்கோம், ஓகேங்களா. அப்போது பாருங்கள் நியானோட நம்பர் ஆஃப் மோல்ஸ் எவ்வளோ கொடுத்துட்டாங்க, ஃபோர் பாயிண்ட் செவன் சிக்ஸு டிவைட் பை நியானோட நம்பர் ஆஃப் மோல்ஸு ப்ளஸ் ஆர்கன் நம்பர் ஆஃப் மோல்ஸு ஜெனோ நம்பர் ஆஃப் மோல்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். அப்படி எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா எட்டு வருது. அப்போ ஃபோர் பாயிண்ட் செவன் சிக்ஸை எட்டால் டிவைட் பண்ணி அப்படின்னா நமக்கு ஜீரோ பாயிண்ட்
595 நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் ஆர்கானுக்கும் அதோட மோல் ஃப்ராக்ஷன் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ 0.74 8 டிவைட் பண்ணி அப்படின்னா 0.093 கிடைக்கும். அதே மாதிரி தான் ஜெனானுக்கும், ஜெனானோட நம்பர் ஆஃப் மோல்ஸ் வந்து 2.5, அதை வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் மோல்ஸ் 8 டிவைட் பண்ணி அப்படின்னா 0.312 நமக்கு கிடைக்கும். அப்போது மோல் ஃப்ராக்ஷன் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது அந்த ஒவ்வொரு கேஸோட பார்ஷியல் ஃப்ராக்ஷன் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும். ஜென்ரலாக வந்து எப்படி சொல்லலாம், பிஏ ஈக்குவல் டு எக்ஸ்ஐ பி டோட்டல். அப்போது பிஎன்இ ஈக்குவல் டு எக்ஸ் நியான், அடுத்து பி டோட்டல் ஈக்குவல் டு பாருங்கள் நியானோட மோல் ஃப்ராக்ஷன் என்ன, 0.595 இன்ட்டு டோட்டல் ப்ரெஷர் ஆல்ரெடி சம்மளே கொடுத்துட்டாங்க 2 மல்டி பண்ணிங்க அப்படின்னா 1.19 அட்மாஸ்பியர். இதே மாதிரி தான் அடுத்தது ஆர்கானோட பார்ஷியல் கண்டுபிடிக்க அப்படின்னா ஆர்கானோட மோல் ஃப்ராக்ஷன் இன்ட்டு பி டோட்டல். ஆர்கானோட மோல் ஃப்ராக்ஷன் என்ன, 0.093 இன்ட்டு மொத்த அழுத்தம் எவ்வளோ கொடுத்துருங்க அப்படின்னா 2. அப்போ ரெண்டு மல்டி பண்ணி அப்படின்னா 0.186 அட்மாஸ்பியர் நம்ம கிடைக்குது. அதே மாதிரி தான் ஜெனானோட பார்ஷியல் கண்டுபிடிக்க அப்படின்னா எக்ஸ் ஜெனான் பி டோட்டல், எக்ஸ் நியான் பாரு எக்ஸ் ஜெனான் பாருங்கள் 0.312 இன்ட்டு பி டோட்டல் வந்து 2. இப்போ ரெண்டு மல்டி பண்ணி அப்படின்னா 0.624 அட்மாஸ்பியர் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா, இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி தான் இந்த எவாலுவேட் சம்மும் கொஞ்சம் நல்லா பாருங்கள், இதோட ஆன்சர் வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஒரு புக் பேக் க்வெஸ்சன் கூட சொல்லலாம், டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டிஃப்யூஷன் அண்டு எஃப்யூஷன், அதாவது பாய்தலுக்கும் விரவுதலுக்கும் இடையான வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பாருங்கள் எப்படி எழுதலாம், இந்த நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கிறத மட்டுமா அது 2 மார்க் கேட்டால் அது மட்டும் எழுதலாம். சப்போஸ் 3 மார்க் கேட்டானா ஒரு பாயிண்ட் சேர்த்து எழுதுங்க. 2 நான் ரியாக்டிவ் கேசஸ் அலோ டு மிக்ஸ், அதாவது ஒன்றோடு வினைபுரியாத இரண்டு வாயுக்களை வந்து நான் வந்து கலக்கிறேன். அப்படி கலக்கும்போது இந்த கேஸ் மாலிக்குல் மைக்ரேட் ஃப்ரம் த ரீஜன் ஆஃப் ஹையர் கான்சன்ட்ரேஷன் டு ரீஜன் ஆஃப் லோவர் கான்சன்ட்ரேஷன், அதிக செறிவுள்ள பகுதியிலிருந்து குறைவான செறிவுள்ள பகுதிக்கு வந்து அந்த கேஸ் மாலிக்குல் வந்து நகருது. அது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா அது ஒரு பாயிண்ட்டாக நம்ம சொல்லலாம் டிஃப்யூஷனுக்கு. அது இன்னொரு பாயிண்ட் பாருங்கள், த கேஸ் விச் இஸ் இன்வால்வ் த மூமெண்ட் ஆஃப் த கேஸ் மாலிக்குல் த்ரோ த அனதர் கேசஸ் இஸ் கால்டு டிஃப்யூஷன். இது வந்து 2 மார்க் கேட்டாங்கன்னா இந்த பாயிண்ட்டாவது மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அப்போது ஒரு கேஸ் மாலிக்குள் வந்து இன்னொரு கேஸ் மாலிக்குள்குள்ளே அந்த ஊடுருவி போகுது இல்லை, அது வழியே நகரக்கூடிய அந்த பண்பிற்கு பேர் தான் வந்து டிஃப்யூஷன். ஒரு வாயு மூலக்கூறானது மற்றொரு வாயு மூலக்கூறு வழியே நகரும் பண்பினை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டிஃப்யூஷன், அதாவது விரவுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்கள் எஃப்யூஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த அனதர் ப்ராசஸ் இன் விச் த கேஸ் எஸ்கேப் ஃப்ரம் த எஸ்கேப் ஃப்ரம் ஏ கண்டெய்னர் த்ரோ ஏ வெரி ஸ்மால் ஹோல். அப்போது ஒரு வாயு வந்து ஒரு குழல்லிருந்து வெளியேற்றோம் எது வழியாக அப்படின்னா ஒரு சிறிய துளை வழியாக, ஒரு சின்ன ஒரு துளை வழியாக நம்ம வெளியேற்றுறோம். அப்படி கிடைக்கும்போது அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எஃப்யூஷன், அதாவது ஒரு கலனில் உள்ள வாயுவானது ஒரு மிகச்சிறிய துளையின் வழியே வெளியேறும் மற்றொரு நிகழ்வுக்கு பேர் தான் வந்து பாய்தல் அப்படின்னு சொல்லணும். இதுதான் வந்து ரெண்டுக்குள்ள ரிலேஷன் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டிஃப்யூஷன் அண்டு எஃப்யூஷன், ஒரு முக்கியமான கொஷின். அடுத்து இதில் இன்னொரு கொஷின் கேட்கலாம், என்னன்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா ரேட் ஆஃப் டிஃப்யூஷன் இல்லைனா ரேட் ஆஃப் எஃப்யூஷன் இல்லைனா கிரகாம்ஸ் லா ஆஃப் டிஃப்யூஷன் ஆர் எஃப்யூஷன். இது கொஷின் சிம்பிளான கொஷின் தான். இப்போ ரேட் ஆஃப் டிஃப்யூஷன் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோஸ் டு த ரூட் ஆஃப் த மோலார் மாஸ், ஸ்கொயர் ரூட் ஆஃப் த மோலார் மாஸ், இதுதான் டெஃபினேஷனு. அதுக்கு ஃபார்முலா பாருங்கள், ரேட் ஆஃப் டிஃப்யூஷன் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் 1/√ மோலார் மாஸ் எம். இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மாடிஃபைன் அப்படின்னா RA/RB ஈக்குவல் டு ரூட் ஆஃப் MB/MA அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா, அடுத்து பாருங்கள் இதுலேருந்து ஒரு சம் கொடுத்துக்கிறாங்க. என்ன சம் அப்படின்னா த அன்னோன் கேஸ் டிஃப்யூஸ் அட் த ரேட் ஆஃப் 0.5 டைம் தட் ஆஃப் த நைட்ரஜன் அட் த சேம் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் கால்குலேட் த மோலார் மாஸ் ஆஃப் த அன்னோன் கேஸ். என்ன சொல்லிங்க அப்படின்னா ஒரு அன்னோன் கேஸும் நைட்ரஜன் கேஸும் கொடுத்துறாங்க, அன்னோன் கேஸோட டிஃப்யூஷன் எப்பயுமே நைட்ரஜனை விட 0.5 டைம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஆன்சரோட மோலார் மாஸ் கண்டுபிடிக்கணும். நம்ம ஃபார்முலா தெரியும், ரேட் அன்னோன் அதேமாரி ரேட் நைட்ரஜன் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் நைட்ரஜனோட மோலார் மாஸை அன்னோனோட மோலார் மாஸை டிவைட் பண்ணணும். அப்போ பாருங்கள் நைட்ரஜனோட 0.5 டைம் அதிகனால 0.5 ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 28, ஏன்னா ஒரு நைட்ரஜனுக்கு 14, அப்போது N2 மாலிகுள்னால நம்ம 28 கிராம் மோல் யூனிவர்ஸ் எழுதிட்டேன் ட்ரோ பை எம் அன்னோன்.
ரெண்டு சைடு நாம என்ன பண்ண அப்படினா ஸ்கொயர் பண்றேன் அப்போ 0.5 ஸ்கொயர் பண்ண அப்படினா நமக்கு 0.25 வந்துரும் ஈக்குவல் டு இந்த ரூட் என்ன பண்ண அப்படினா கேன்சல் ஆயிடும் அப்ப m னா m unknown மேல கொண்டு போயிடு அந்த 0.25 கீழ கொண்டு வந்துட்டேன் m unknown ஈக்குவல் டு 28/0.25 ஈக்குவல் டு என்ன வருது அப்படினா 112 கிராம் மோல் அனுச்ச நமக்கு கிடைக்குது ஓகேங்களா இதே மாதிரி தான் இந்த எவாலுவேட் சம்மும் சேம் அதே மாதிரி கொஞ்சம் பாருங்க அடுத்த டாபிக்கை அடுத்ததுல நாம கண்டினியூ பண்ணலாம்.